ஏன்னா அவங்க வீட்டோட இப்படி நாய்ங்க கொலிச்சின்னு கச்சின்னு நைட் ஆனா சுத்தத்துக்கே அவுட்லடா இன்னொண்டி கடிக்குதா இல்லையா நம்மளா கடிக்க தேவையில்லப்பா அதுக்கு 3 ட்ரிக்ஸ் இருக்குது நம்மள்ட்டலாம். என்னடா அந்த மாதிரி ட்ரிக்ஸுங்கோ? ஃபர்ஸ்ட் வந்து டெய்லி இப்படி தான் இருக்கும் ஒரு மாதிரி குருன்னு முடிச்சுன்னு இது நம்மளே பிஸ்கெட் தானே சாப்பிட்டு இருந்தோம் போட்ட ஒரு 4-5 பிஸ்கெட்டு என்ன கடிக்க வருது விட்டா ஒரு ஓட்டம் அதுவே மீறி கடிக்க வந்துச்சுன்னு வச்சுக்கோ. ரெண்டாவது பண்ணு நிறையங்களா சொன்னாங்க ஆடு மாடு பூனை நாய் எல்லாம் சாமி மாதிரின்ட்டு அதுக்குன்னு பூஜை சாமானெல்லாம் வீட்டிலேருந்து போட்டுன்னு வந்தேன். ரோட் நாய் ஸ்வாக என்னை நைட்டு வரும்போது கடிக்காது ஸ்வாக போகும்போது வரும்போது கடிக்காது ஸ்வாக ஒற்றியம்மா சாமி. ஐயோயோ அதுவே மீறி ரொம்ப கடிக்க வச்சுன்னு வச்சுக்கோ. மூணாவது பண்ணு நானே எவ்வளோ நாள் தான் பொறுத்துன்னு இருக்கேன். டேய் உனக்கு என்னடா அவ்வளோ நன்றி இல்லையாடா நாயை போய் அப்படியே வச்சுக்கிறடா டேய். ஆமாவா இந்தியா ஒரு கண்ட்ரி அது நம்மளுக்கே காட்ட மாட்டேங்குது நன்றி வச்சா 2 கனெக்ட் பார்த்தா போயிட்டு வேற கண்ட்ரி.